ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விருதுநகர் ஏஜி சபையின் சார்பாக ஆரம்பித்திருக்கிற இந்த யூடியூப் சேனலில் நான் இயேசுவின் நாமத்தில் நான் இப்பொழுது ஜெபித்து பிரதிஷ்டை பண்ணுகிறேன். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கிருபை உள்ள தகப்பனே, எங்களை அருமையாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த யூடியூப் சேனலை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திரியேக தேவனுடைய நாமத்தில் நாங்கள் அதை பிரதிஷ்டை பண்ணுகிறோம். இந்த நாமம் மகிமைப்படுவதாக, பெரிய காரியங்களை செய்யும். இதன் வழியாக கர்த்தருடைய வார்த்தைகள், பாடல்களை கேட்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. நீரே மகிமைப்படும். உம்மை உயர்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.